ஸ்ரீ சரஸ்வதி கம்பர் பாரம்பரிய சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈரோடு பள்ளிப்பாளையம் சிக்கன் பண்ண போறேன். நான் 1/2 கிலோ வந்து நம்ம போன்லெஸ் எடுத்துக்கலாம், எலும்போடையும் எடுத்துக்கலாம். நான் வந்து எலும்போட வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து பேன் அடுப்புல வச்சுட்டேன். பேன் அடுப்புல வச்சுட்டு இப்போ வந்து கேஸ் ஆன் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம எண்ணெய், கடலெண்ணெய், குக்கிங் கடலெண்ணெய் ஃப்ரை பண்ற அளவுக்கு நான் ஆட் பண்ணிடுறேன். இவ்வளோ போதும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நான் ஒரு 15 காஞ்ச மிளகாய் வந்து கிள்ளி வச்சிருக்கேன். அதை வந்து எண்ணெயில் ஆட் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தேங்காய் வந்து துண்டு துண்டா நீள நீளமாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது வந்து ஒரு அரை முடிக்கு பாதி கம்மியா, இது 1/2 கிலோ சிக்கனுங்கிறதுனால நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த தேங்காயோட கடுக்குன்னு நம்ம வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் சாப்பிடும்போது நல்லா இருக்கும். கருவேப்பிலை இலைகளை வந்து ஆட் பண்ணிடலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணோடனே நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். சின்ன வெங்காயம் வந்து நான் ஒரு 200 கிராம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிடலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் பொன்னிறமாக. நல்லா பொன்னிறமா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை வந்து ஆட் பண்ணிடலாம். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஈஸி தான், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சிக்கனை நல்லா நான் வந்து ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். 2 தக்காளி எடுத்துக்கிட்டேன், நறுக்குன தக்காளி. அந்த சிக்கன் அப்படியே வதக்கணும். வதக்கும் போது அந்த தக்காளியும் வதங்கிடும். சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வதங்கணும். இதை நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இந்த ஸ்பூனில் மஞ்சள்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன். இப்போ நல்லா வதக்கியாச்சு. மிளகாவை நல்லா சுடுதண்ணியில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். ரெட் சில்லி பேஸ்ட் வந்து நான் 1/2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நல்லா பள்ளிப்பாளைய சிக்கன் வந்து நல்லா காரசாரமாக இருக்கும். நான் 1/2 ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். இதையும் வந்து சூடு பண்ணி குக் பண்ணி வச்சிடலாம். வச்சுக்கிட்டோம்னா நமக்கு 1 மந்த் வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோம்புத்தூள் வந்து 1 ஸ்பூன், பெப்பர் தூள் ஒரு 3/4 ஸ்பூன், சீரகப்பொடி ஒரு 3/4 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1/2 ஸ்பூன். இதை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணோம். நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு வந்து 3/4 ஸ்பூனு. இப்போ நான் 1/2 டம்ளர் மட்டும்தான் தண்ணி ஊற்றுறேன். இதை நம்ம மூடி போட்டுடணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டோம். அப்பப்போ வந்து கிண்டி விடுங்க. இப்போ நம்ம பேன் மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஆச்சு. நல்லா வந்து சிக்கன் வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒன்றா ஒரு 1/2 ஸ்பூன், 1/2 கிலோ வந்து சிக்கனுக்கு வந்து 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிடலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு ஓப்பன்லேயே விட்டுடலாம். அது அப்படியே இன்னும் நல்லா சுண்டி நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போ தான் வந்து சூப்பரான பள்ளிப்பாளைய சிக்கன் ரெடி ஆயிடும். இப்போ நல்லா 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சூப்பரான பள்ளிப்பாளைய சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு மண் பாத்திரத்தில் சர்வ் பண்ணிடலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பள்ளிப்பாளைய சிக்கன் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், எல்லாருக்கும் ஃபேவரட் ஆனது. நீங்களும் இந்த மாதிரி சூப்பரான பள்ளிப்பாளைய சிக்கனை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து பெரியவங்கலேருந்து குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் விரும்பி சாப்பிடுங்க. இதே மெத்தடில் இதே ஸ்டைலில் இந்த சூப்பரான பள்ளிப்பாளைய சிக்கன் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் வித்தியாசமான அழகான சமையல் நாம் சந்திக்கலாம்.